ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபீனிக்ஸ் பர்ட் சேனல். இன்னைக்கு நம்மளுடைய ஃபீனிக்ஸ் பர்ட் சேனலில் ஒரு அட்டகாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டாக சிக்கன் வெரைட்டிஸ் தான் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஆமாம், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆர்டிஃபிஷியல் சிக்கன். என்னது ஆர்டிஃபிஷியலில் சிக்கனா? ஆமாங்க, ஆர்டிஃபிஷியலில் இப்போ சிக்கன் இருக்குது. ஏன் ஆர்டிஃபிஷியலில் சிக்கன் செய்கிறோம்? இப்போ வளர்ந்து வர இந்த வேர்ல்டில் உணவு பற்றாக்குறை ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கு தான் பயோடெக்னாலஜி என்ன யோசிச்சாங்கன்னா, எப்படிலாம் நம்ம டிஷ்யூ கல்ச்சர் பண்ணி உணவை நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும், நம்மளுடைய ஃபுட் ப்ரொடக்ஷனை என்னென்ன மெத்தடை பண்ணி நம்மளுடைய ஃபுட் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ண முடியும் ரொம்பவே சர்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ உதயமான ஐடியா தான் இந்த ஐடியா. இந்த ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, இப்போ சிக்கன் எடுத்துக்கோங்க. அந்த சிக்கனில் ஒரு குறிப்பிட்ட டிஷ்யூவை எடுத்து அந்த டிஷ்யூவை கல்ச்சர் பண்ணி ஒரு இது மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு சிக்கன் செய்கிறாங்க, ஒரு ஆர்டிஃபிஷியலாக அந்த மீட் செய்கிறாங்க. அந்த மீட்டை விற்பனைக்கு வச்சு அந்த மீட்டை சாப்பிட்றதுக்கு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. என்னது, சாப்பிட ரெடி ஆயிட்டாங்க? ஆமாங்க, சிங்கப்பூரில் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏன்? பிகாஸ் அவ்வளோ உணவு பற்றாக்குறை நம்மளுடைய இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே உணவு பற்றாக்குறை இருந்துகிட்டே வருது. நீங்கள் இப்போ பிக்சரில் பார்க்குறது தான் அந்த டிஷ்யூ கல்ச்சர். இது போலையும் இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கான்னு எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. ஆமா, நடந்துட்டு தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஃபீனிக்ஸ் பர்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டிஷ்யூ கல்ச்சரை ஃபர்ஸ்ட் எந்த நாடு இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சுன்னா அமெரிக்கா நாட்டில் உள்ள கலிஃபோர்னியா நிறுவனமான ஜஸ்ட் ஈட். இந்த நிறுவனம் தான் இந்த ஆர்டிஃபிஷியல் மீட்டை ஃபர்ஸ்ட் உருவாக்குனாங்க. அமெரிக்கா போன்ற பல உயர்ந்த நாடுகள் இருப்பினும் இந்த ஆர்டிஃபிஷியல் மீட்டுக்கு முதல்ல அனுமதி கொடுத்த அந்த நாடு எதுனா சிங்கப்பூர். அப்படின்ற பெருமை சிங்கப்பூரையே சேர்ந்தடைஞ்சிருக்கு. இது போல பல வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபீனிக்ஸ் பர்ட் சேனலுக்கு மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இதை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.